வெல்கம் டு ஈஸி சமையல் ட்ரிக்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு துண்டு இஞ்சி 2 பல்லு பூண்டை கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். இப்போது 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை பேஸ்ட் மாதிரி தான் அரைக்க போகிறோம். ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இன்னொரு பேன் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கத்தி வச்சு கீறி விட்டுட்டு இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. முட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசால் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வீட்டில் கரம் மசால் பொடி எப்படி அரைக்கணுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம முதல்ல அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் தண்ணியை மிக்சியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கிறேன். இப்போது இது நல்லா கொதித்து வரணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த முட்டையை அதில் போட்டுக்கலாம். நீங்கள் முழு முட்டை போடாமல் முட்டையை பாதியாக வெட்டி கூட முதலே ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான முட்டை கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ் பார்க்கணுமா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.